Hello everyone, welcome back to my channel Jaya's Cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, நான் சொல்கிற ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு வானல் எடுத்துக்கலாம். வானல் சூடானதுக்கு அப்புறமா 3 டீஸ்பூன் மல்லி, 2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப 5-6 காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சு அரைச்சி ஃபைன் பவுடராகவும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மசாலா பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சிக்கன் ஃப்ரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வானலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பிரிஞ்சி இலை, 1/2 டீஸ்பூன் சோம்பு, கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுடலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அரைச்சி வச்சுருந்த மசாலா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலாவோட சிக்கன் நல்லா வேகிற அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி வெந்துருச்சு. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு கூடவே உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே புதினா கொத்தமல்லியை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.